கிருத்திகை, சஷ்டி, தைப்பூசம் போன்ற நாட்களில் முருகருக்கு தேனும் தினைமாவும் செய்து படைக்கிறது ரொம்ப சிறப்பு. குறிஞ்சி நில மக்களுடைய கடவுள் பார்த்திங்கன்னா முருகப்பெருமான். அந்த இன மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே விளையிற பொருட்களை முருகருக்கு பிரசாதமாக படைச்சிருக்காங்க. பெரும்பாலும் தேன், தினைமாவு, கிழங்கு போன்ற வகைகளை அவங்க முருகருக்கு பிரசாதமாக படைச்சிருக்காங்க. அதனாலே நாமளும் காலங்காலமாக அதை பின்பற்றிக்கிட்டு வரோம். அதுவும் இல்லாமல் குறவரின மக்களில் தானே வள்ளியை மனம் முடிஞ்சுக்கிட்டாரு. அதனால் இப்போவும் பழனிமலை கோயிலில் முருகருக்கு சீர்வரிசையாக கொடுக்கப்படும் பொருட்களில் தேன், தினைமாவு, கிழங்கு வகைகளை இப்போவும் அவங்க தொடர்ந்து வழங்கிக்கிட்டு வராங்களாமா. இந்த திணை அரிசியில் நிறைய நார்ச்சத்து இருக்கிறதுனால டயட் ஃபாலோ பண்ணுறவங்க அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. குழந்தைங்களுக்கு இதோட வெல்லம் சேர்த்து லட்டு மாதிரி பிடிச்சு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.